இன்னைக்கு ஒரு சூப்பரான பிளேஸுக்கு போய்கிட்டு இருக்கோம். பெங்களூர் கனக்புரால லொக்கேட் ஆயிருக்கிற பேர்ட்ஸ் ஆஃப் பாரடைஸ்க்கு. ஜஸ்ட் 250 ருபீஸில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். குஷிக்குட்டியோட நாங்கள் நிறைய ஜூக்கு போயிருக்கோம். பட் எங்கேயுமே இந்த அளவுக்கு அவள் என்ஜாய் பண்ணி நாங்கள் பார்த்ததே இல்லை. அதுக்கான மெயின் ரீசன் இந்த மாதிரி அனிமல்ஸை நம்ம கையிலேயே தூக்கி பெட் பண்ணலாம். நான் எல்லாம் இந்த மாதிரி பாம்பை தூக்கி வச்சுக்குவேன்ட்டு நினைக்கவே இல்லை. பட் குஷிக்குட்டியை தூக்கிறத பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால நானும் கொஞ்சம் நேரம் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்து கொடுத்துட்டு வந்தேன். அப்புறமா இந்த மாதிரி பேர்ட்ஸ்க்கெல்லாம் கையில் வச்சு ஃபீட் பண்ணுறது செம்மையாக இருந்தது. குட்டி குட்டி பேர்ட்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பேர்டான ஆஸ்ட்ரிச்சுக்கு கூட நம்ம ஃபீட் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த விசிட் பண்ணி பார்க்கலாம். இதோடைய ஃபுல் வீடியோ அண்ட் டீட்டெயில்ஸை கீழே லிங்க் பண்ணியிருக்கேன். பிடிச்சவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்கன்னா உங்கள் குழந்தைங்கள தாராளமாக கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஒன் ஆஃப் தி பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.